பார்க்க மரக்கிளை மாதிரி வித்தியாசமா இருக்கா இந்த உயிரினம் என்னன்னு தெரியுமா? அதை தெரிஞ்சுப்போம். அப்படியே புதுசா பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இதோட பேரு பழுப்பு தவளைவாய் பறவை, டானி ஃப்ராக் மவுத். பார்க்க ஆந்த மாதிரியே இருக்கு. இது ஆக்சுவலா ஆந்த வகை இல்ல. ஒரு ஆபத்து வரும்போது தன்னோட ரெக்கைகளை சுருட்டிக்கிட்டு மரத்துல அதோட கிளை மாதிரி அமைதியா உட்காந்துருக்கும். அதோட வாய்ப்பகுதி தவளையோட மாதிரியே இருக்கிறதுனாலதான் ஃப்ராக் மவுத் தவளை வாய்னு பேரே வந்துச்சு. இதுங்களோட நாக்கு லைட்டா ஸ்பிளிட் ஆகிருக்கும். எப்போ மரக்கிளை மாதிரி உட்கார்ந்துட்டு இருக்க தற்காப்பு முறை போதுமானதா இல்லையோ அப்போ தன்னோட மலத்தை எதிரி மேல ஸ்ப்ரே பண்ணிட்டு போயிடும்.